கொள்ளடிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கேவலமாக பயங்கரமாக கொள்ளடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் 2500 போட்டு கேட்குறீங்க, 200 பர் ஹெட் டிராக்டர் கேட்குறீங்க. எப்படி ஃபேமிலி மெம்பர்ஸ் வெளில வருவாங்க? எப்படி இந்த சுச்சுவேஷனில் எல்லாருக்கிட்டே காசு இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காசு இல்லாதவங்களும் அப்படியே விட்டு போயிடுறீங்க, தண்ணியிலே மிதக்க விட்டு போயிடுறீங்க. இதுக்கு பேர் ஹெல்ப்பா? நாங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணுறோம், ஓகேவா? எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனாலும் எக்ஸ்ட்ரா காசு லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்குன்ற பட்சத்துக்கு நாங்கள் காசு கொடுத்தோம் எல்லாமே பண்ணுறோம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் ரெஸ்கியூ பண்ண வரும்போது நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ பே பண்ணோம். இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க எங்கே போவாங்க? அப்படியே தண்ணியில் மிதக்க விட்டு போயிடுவீங்க. ஆனால் டிவியில் காட்டும் போது மட்டும் நாங்கள் இப்படி வந்து சேவ் பண்ணோம், தண்ணிக்குள்ளே பூந்து சேவ் பண்ணோம் நீங்கள் காமிக்கிறீங்களே. இதெல்லாம் உங்களுக்கு எந்த உலகத்தில் நியாயமாக இருக்குது? சொல்லுங்கள் பார்க்கலாம், ஓகேவா? கார் போனவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது, பைக் போனவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. இப்போ இந்த செலவும் இருக்குது. அது இல்லாமல் இருக்க காசையும் கொடுத்துட்டோன்னா நாங்கள் வெளில வந்து என்ன பண்ணுவோம்? எப்படி வாங்குவோம்? காய்கறி விலையும் எல்லாம் டபுள் விலைக்கு விற்கிறாங்க. இதெல்லாம் நியாயமே கிடையாது. இதுக்கு யாராவது பொறுப்பாக பதில் தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி அநியாயமாக